வணக்கம் அண்ட் வெல்கம் டு உணவே அமிர்தம். நம்ம நிகழ்ச்சியில் இந்த வாரம் முழுக்க மருந்தாகும் உணவு பொடிகளை பற்றி தான் பார்த்துட்டு வரோம். அந்த விதத்தில் இன்னைக்கு, அதாவது கடைசி நாளான இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பொடி என்னன்னு பார்த்தீங்கன்னா காய்ச்சல் பொடி. ஸோ இந்த காய்ச்சல் பொடியோட சிறப்பு என்னன்னு நம்ம டாக்டர் கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. வணக்கம் டாக்டர். வணக்கம். ஸோ டாக்டர், காய்ச்சல் பொடி மிக மிக அவசியமான ஒரு பொடின்னு சொல்லலாம். ஏன்னா டக்குன்னு இப்போது யாருக்காவது ஜுரம்னா தான் உடனே வந்து அவங்க ஒரு மெடிசனுக்கு போகிறாங்க. ஸோ இந்த காய்ச்சல் பொடி வந்து எப்படி என்ன அப்படின்றதோட சிறப்பு நம்ம சொன்னோன்னா கண்டிப்பாக மக்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் டாக்டர். பொதுவாகவே இந்த வாரங்களில் வந்து நம்ம பார்த்த பொடிகள் எல்லாமே எப்போவோ டாக்டர்கள் எழுதி கொடுத்த மருந்துகளை அவங்க வாங்கி வச்சுருந்துட்டு அவங்க தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிறது. கண்டிப்பாக இது வீட்டில் உள்ள மளிகை ஜாமான் கிடையாது. மருந்து நம்ம உடல், அது அந்த உடலை வந்து மதிக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி போற்றி பாதுகாக்கணும். அதனால் எப்போவோ கொடுத்த அந்த மாத்திரைகள் எல்லாம் பத்திரப்படுத்தி சாப்பிட்றத நீக்கணும், அதை தவிர்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வாரம் முழுவதும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்போது இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த காய்ச்சல் பொடி அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நம்ம சாதாரணமாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் இல்லாமல் சில மருந்து பொருட்களையும் சேர்த்து பொடி பண்ணி வச்சுக்கிறது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பொடியும் ஒரு 3 மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் இதில் நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு மூலிகை தான் நிலவேம்பு. அது ஒரு முக்கியமான பொருளாக இருக்குது. அடுத்து கருடக்கொடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை டாக்டர், கேள்விப்பட்டது. இதுக்கு பேரே கருடக்கொடின்னு பேர். அதாவது நல்ல பாம்பு விடம், அது மாதிரி சில விதமான விஷக்கடிகள் எல்லாம் நீக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த கருடக்கொடிக்கு உண்டு. இது எதுக்காக இந்த இதில் சேர்க்குறோம் அப்படின்னாச்சுன்னா, விஷ காய்ச்சல்னு சொல்லுவாங்க இல்லையா, உடம்புல பல தன்மையினால விஷம் கூட்டிடும். அதாவது உணவுப் பொருட்கள்னாலேயோ அல்லது வேறு ஏதாவது நோய் நிலைகள்லையோ அல்லது கிருமிகளாலேயோ உடம்புல வந்து நச்சுத்தன்மை கூடிட்டுருக்கும். அது விஷ காய்ச்சல்னு சொல்லுவாங்க. அந்த காய்ச்சல் தன்மையை நீக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த கருடக்கொடிக்கு உண்டு. அப்போது அந்த நிலவேம்பு, கருடக்கொடி, சுக்கு, மிளகு, திப்பிலி, இந்த 3ஐயும் கலந்த இந்த பொடிக்கு வந்து திரிகடுகம்னு பேர். சுக்கு, மிளகு, திப்பிலி. இந்த சுக்கு, மிளகு, திப்பிலி, நிலவேம்பு, கருடக்கொடி, இது கலந்த கலவை தான் இந்த காய்ச்சல் பொடியில் நம்ம பயன்படுத்தக்கூடியது. இதை பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாச்சுன்னா காய்ச்சல் மட்டும் இல்லாமல் தும்மல், மூக்கடைப்பு, தலைவலி, உடம்புல இருக்கக்கூடிய ஏதாவது தோல் அரிப்பு, இது எல்லாமே நீக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த பொடிக்கு உண்டு. சூப்பர் டாக்டர். ஸோ ஆனால் இந்த விஷக்காய்ச்சல் நீக்கக்கூடிய ஒரு சக்தி கூட இந்த பொடிக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல டாக்டர். அப்போ ஒரு ஜென்ரலாக ஒரு ஃபீவர் வரும்போது இது ஒரு ஓவர் டோசேஜ் மெடிசனாக கூட ஆயிடுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இல்லை, பொதுவாக ஒவ்வொருத்தருக்கு தேவையான அளவு நம்ம வந்து காய்ச்சி கொடுக்கணும். இப்போது சின்ன குழந்தைங்களுக்குன்னு ஒரு அளவு இருக்குது, பெரியவங்களுக்குன்னு ஒரு அளவு இருக்குது. இப்போ இந்த கலந்த பொடியை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு தேயிலை கரண்டி, பெரியவங்களுக்கு ஒரு சாதாரணமான ஒரு 20 வயசு ஆன ஒருத்தர்லேருந்து 60 வயசு வரைக்கும் தேவையான அளவு நம்ம சொல்கிறோம். ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து 1 டம்ளர், அதாவது 200 மில்லி தண்ணீர் வச்சு அதை 1/4 டம்ளராக வத்துற வரைக்கும் காய்ச்சணும். அதாவது 50 மில்லி, 200 மில்லி தண்ணீர் 50 மில்லியாக வர வரைக்கும் காய்ச்சி வடிகட்டி அதை நம்ம வந்து கொடுக்கலாம். இந்த காய்ச்சல் பொடி ஒன்று. அப்படி இல்லைன்னா ஒரு 50 மில்லி நல்ல காய்ச்சின வெந்நீரில் ஒரு அரை கரண்டி போட்டு, அரை தேக்கரண்டி அளவு போட்டு நல்லா கலந்து குடிக்கணும். நம்ம கஷாயம் மாதிரி போடணும்னா ஒரு தேக்கரண்டியும், அப்படியே குடிக்கணும்னா அரை தேக்கரண்டியும் போட்டுக்கலாம். சின்ன குழந்தையா இருந்தது அப்படின்னாச்சுன்னா, அதாவது ஒரு 9 மாத குழந்தைன்னா ஒரு சிட்டிகை அளவு எடுத்து தாய்ப்பால்லையோ அல்லது தேன்லையோ கலந்து கொடுக்கலாம். இது உதவியாக இருக்கும். அதே மாதிரி வயசு கூட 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 கொஞ்சம் அளவு கூட்டிக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு 8 வயசு அப்படின்னாச்சுன்னா 1/4 தேக்கரண்டியும், 12 வயசுக்கு மேலே அப்படின்னாச்சுன்னா அரை தேக்கரண்டியும் நம்ம கொடுக்கலாம். ஸோ நீங்கள் சொல்கிற இந்த பொடிகள் எல்லாமே வந்து ஒரு மல்டி ஸ்பெஷல் பொடியாக தான் இருக்குது. உண்மைதான். ஸோ காய்ச்சல், ஜலதோஷம் இது மட்டும் இல்லாமல் வேறு என்ன மாதிரியான ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர் இந்த பொடிக்கு இருக்குது டாக்டர்? சளி, இருமல், அதுக்கப்புறம் தோலில் ஏற்படக்கூடிய ஒரு வறட்சி தன்மை, தோல் அரிப்பு, அதாவது சில நோய் நிலைகள் நீங்கின பிறகு என்ன ஆகும் அப்படின்னாச்சுன்னா தோலில் தடிப்பு மாதிரி வரும், அல்லது சில விதமான ஒத்துக்காத உணவுகள்னால தோலில் தடிப்பு வரும். அதெல்லாம் இருக்கும்போது கூட இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போது அந்த தோல் தடிப்பு வர்றதுக்கான அடிப்படை என்னென்னா அந்த அலர்ஜி தன்மைன்னு சொல்லுவாங்க. அந்த அலர்ஜி கூடும்போது சிலருக்கு காய்ச்சல் வரும். அலர்ஜியும் காய்ச்சலும் சேர்ந்து இருக்கும்போது இந்த பொடி ரொம்ப உதவியாக இருக்கும். அதே மாதிரி இந்த பருவ காலங்கள் மாற்றங்களில் வரும்போது சில விதமான விஷ காய்ச்சல் வருது. என்ன காய்ச்சல்னே தெரியாமல் சிலர் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருப்பாங்க. அவங்க என்ன வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருந்தாலும், எந்த மருத்துவ முறையிலேருந்து மருந்து மாத்திரைகள் அவங்க குடும்ப மருத்துவர் கொடுக்கக்கூடிய மருந்துகள் சாப்பிட்டுட்டு இருந்தாலும் இந்த காய்ச்சல் பொடியை சேர்த்து சாப்பிட்றதுனால எந்த பக்க விளைவும் வரப்போகிறதில்ல. ஒருவேளை அவங்க ஆன்டிபயோட்டிக் எடுக்க வேண்டியிருக்கலாம், அல்லது வந்து வேறு விதமான அந்த வைரஸ் கிருமிக்கு எதிரான மாத்திரைகள் எடுக்க வேண்டியிருக்கலாம். அப்படிலாம் எடுக்கும்போது கூட இந்த பொடி பயன்படும் அப்படிங்கிறதான் நம்ம கொடுக்கக்கூடிய கூடுதல் தகவல். அந்த மாத்திரைகளுக்கு எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்படுத்தாமல் உடம்பை பாதுகாப்பாக வைக்கக்கூடிய அந்த பொடி தான் இந்த காய்ச்சல் பொடி. ஓகே டாக்டர். ஸோ தேங்க்யூ ஸோ மச் டாக்டர். ஸோ பொடியோட சிறப்பை பற்றி நீங்கள் சொல்லிட்டீங்க. ஸோ கண்டிப்பாக பொடி எப்படி செய்கிறதுன்னு நான் மக்களுக்கு காமிச்சிட்டு வரேன். சரி, அடுத்ததாக இந்த காய்ச்சல் பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம்.
ஓகே நேயர்களே, நம்ம வீட்டில் யாருக்காவது காய்ச்சல் அப்படின்னாலே வந்து உடனடியாக நம்மளே வந்து செல்ஃப் மெடிகேஷன் பண்ணுவோம். ஸோ உடனடியாக எங்கே ஏதாச்சும் மாத்திரை இருக்கா அதை எடுத்து போட்டோமா ஜுரம் சரியாயிடுச்சா ஓகே அப்படின்னு இருப்போம். ஆனால் அதில் வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ் யாருமே யோசிக்கிறது கிடையாது. ஸோ எந்த வித சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாத மாதிரியான ஒரு மருந்து தான் நம்ம இங்கே ரெடி பண்ண போகிறோம். அதாவது காய்ச்சல் பொடி. ஸோ காய்ச்சல் பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. காய்ச்சல் பொடி செய்ய தேவையான பொருட்கள்: நிலவேம்பு பொடி, கருட கொடி பொடி பண்ணி வச்சுருக்கோம், சுக்கு, திப்பிலி பொடி, மிளகு பொடி. ஸோ காய்ச்சல் பொடிக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்துட்டோம். ஸோ அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ இதில் முக்கியமான ஒரு ரேஷியோ இருக்குது. ஏன்னா கருட கொடியை நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் அண்ட் நிலவேம்பு பொடியும் இருக்குது. ஆனால் இது ஒரு ஸ்பூன் நம்ம போடுறோன்னா மற்ற இருக்க சுக்கு, திப்பிலி, மிளகு இது மூணுத்தையும் சேர்த்து நம்ம ஒரு ஸ்பூன் பண்ணோம். ஸோ நம்ம கிரைண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து இந்த மூணுத்தையும் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுக்கு பொடி போட்டாச்சு, அடுத்தது திப்பிலி போட்டாச்சு, அடுத்தது மிளகு போட்டாச்சு. ஸோ இது மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மூணு பொடியும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. ஸோ அடுத்ததாக வந்து இந்த எல்லா கலவையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். ஜார் எடுத்துக்கலாம். நிலவேம்பு பொடி வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அடுத்ததாக கருட கொடி இதையும் நம்ம பொடி பண்ணி வச்சதை ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சரி, இந்த பொடி உங்ககிட்ட முன்னாடியே சொன்ன மாதிரி மிளகு, சுக்கு, திப்பிலி இது மூணுத்தையும் சேர்த்த மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ இந்த மூணு பொடியும் நம்ம போட்டாச்சு. இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ ஆல்ரெடி எல்லாமே பொடியாக இருக்கிறனால நம்ம பல்ஸ் மட்டும்தான் கொடுத்துருக்கோம். இது ஒரு சின்ன கிண்ணத்தில் கொட்டிடலாம். ஸோ நம்ம காய்ச்சல் பொடி இங்கே ரெடி ஆயிடுச்சு. ஸோ டாக்டர் சொன்ன மாதிரியே வந்து இந்த காய்ச்சல் பொடியை வந்து நீங்களும் வீட்டில் சாப்பிடுங்க. இது பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் குழந்தைய வரைக்கும் எல்லாருக்குமே கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு தேனில் ஊற்றி அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கூட கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எந்த வித சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் உங்கள் ஜுரத்தை போக்குங்க. ஓகே நேர்களே, ஸோ இந்த காய்ச்சல் பொடியை எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்க. இது பார்த்ததுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்பவே ஒரு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு பொடி இது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஸோ அடுத்ததான் நம்ம நேயர்கள் கிட்ட இருந்து கேள்விகள் இருக்குது. அந்த கேள்விகளை டாக்டர் கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். டாக்டர் முத்தழகி காரைக்குடியிலேருந்து எழுதியிருக்காங்க. அல்சருக்கு சித்த மருத்துவத்தில் ஏதாவது மருந்து இருக்கான்னு கேட்டு எழுதியிருக்காங்க டாக்டர். அவங்க அல்சர்னு குறிப்பிட்றது வயிற்றில் ஏற்படக்கூடிய புண்ணை குறிப்பிட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு மருத்துவம் மட்டும் இல்லாமல் உணவு மூலமாகவே அதை கட்டுப்பாடுக்குள்ளே கொண்டு வரதுக்குள்ளே நிறைய முறைகள் இருக்குது. முறையை அவங்க வந்து வைத்தியம் பண்ணிக்கணும். அதாவது அந்த என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க என்ன இதுங்கிறதுலாம் நம்ம தெளிவிக்கலை. நாம் சாதாரணமாக கொடுக்கக்கூடிய இப்போ இந்த டிவி மூலமாக சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை என்ன அப்படின்னாச்சுன்னா சத்து மாவு கஞ்சி. அதாவது சத்து மாவு கஞ்சின்னா வழக்கமான கஞ்சி இல்லாமல் ஆரோரூட் மாவு சேர்ந்து செய்யக்கூடிய கஞ்சி. இது காலையில் ஒரு முறை மாலையில் ஒரு முறை அவங்க குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னாச்சுன்னா அந்த சத்து மாவு, அதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய அந்த கூகை மாவுன்னு சொல்லக்கூடிய ஆரோரூட் பவுடர் இதில் இருக்கிறது வந்து நாக்கிலிருந்து குடல் வரைக்கும் இருக்கக்கூடிய புண்கள் எல்லாம் ஆற்றக்கூடிய ஆற்றல் வந்து அந்த கூகை மாவுக்கு உண்டு. அதே மாதிரி அதிமதுரம்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த அதிமதுரத்தை அரை தேக்கரண்டி அளவுக்கு தேனில் கலந்து காலையிலையும் மாலையிலையும் சாப்பிட்டு வந்தாலும் அந்த குடல் வயிறு பிரச்சனைகள் தீர்றதுக்கு வழி உண்டாகும். இது ரெண்டுமே அவங்க பயன்படுத்திட்டு வந்தாங்கன்னா அந்த நாள்பட வயிற்றில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்றதுக்கு வழி உண்டு. ஸோ அடுத்தது டாக்டர் பிரியா காஞ்சிபுரத்துலேருந்து எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து கைகள் வீங்குதுன்னு சொல்கிறாங்க. செக் பண்ணி பார்த்ததில் தைராய்டு ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கான்னு கேட்டு எழுதியிருக்காங்க டாக்டர். கை வீக்கம் நேரடியாக தைராய்டோட தொடர்புடைய மாதிரி தெரியல. அதனால் தைராய்டு பிரச்சனை இருந்ததுன்னா அதாவது மறைமுகமாக அந்த கை வீக்கத்துக்கு காரணமாக இருக்கலாம். அதனால் அந்த அடிப்படையில் அந்த தைராய்டு நீங்கிறதுக்கான முறையான வைத்தியம் எடுக்கணும். அதை இயல்பு நிலைக்கு அவங்க என்ன மருந்து எடுத்துகிட்டு இருந்தாலும் சரி, தைராய்டு குறைபாடுக்கு என்ன மருந்து எடுத்துகிட்டு இருந்தாலும் சரி, சில விதமான உணவு முறைகளை நாம் அவங்களுக்கு சொல்லலாம். ஒன்று வந்து கடல் பாசின்னு கிடைக்கும், சீவீடு. அந்த கடல் பாசியை வந்து கஞ்சி மாதிரி போட்டு அவங்க சாப்பிட்றது ஒன்று. ரெண்டாவது கல் உப்பு. இந்த கல் உப்பை பயன்படுத்துறது. அதுக்கப்புறமா பவளம் சேர்ந்த மருந்துகள் நாங்கள் கொடுப்போம்.
ஓகே. இது அவங்க மருத்துவ அறிவுரைப்படி அன்னபேதி பவளம்லாம் சேர்ந்து மருந்து கொடுப்போம். சித்த மருத்துவத்தை கேட்டு அந்த அன்ன பவளச்சந்தூரம் அப்படிங்கிறது அவங்க பயன்படுத்திட்டு வரலாம். அவங்க பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய எந்த மருந்துகளோடு சேர்த்து இதை பயன்படுத்திட்டு வரும்போது படிப்படியாக அந்த கை வீக்கம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஓகே டாக்டர். ஸோ தேங்க்யூ ஸோ மச் டாக்டர். கண்டிப்பாக நேர்கள் உங்ககிட்ட இருந்து வந்த பதிலில் வந்து ரொம்பவே சந்தோஷமாக அடைஞ்சிருப்பாங்க. அண்ட் பல பேருக்கும் வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ. நன்றிம்மா. ஓகே நேயர்களே, இந்த ஒரு வாரம் முழுக்க மருந்தாகும் உணவு பொடிகளை பற்றி பார்த்துட்டு வந்திருப்பீங்க. கட்டாயமாக நீங்கள் இந்த பொடிகளெல்லாம் வீட்டில் செஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த நிகழ்ச்சி வழியாக உங்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்லலாம் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இருக்க நிறைய பேருக்கு இருக்க ஒரு பழக்கம் என்னென்னா, ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமலே வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன பாதிப்பு வந்தாலே உடனடியே செல்ஃப் மெடிகேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தில் இறங்கிடுறீங்க. ஸோ இந்த செல்ஃப் மெடிகேஷன் வழியாக நிறைய பிரச்சனைகள் நம்மளுக்கு வந்து சேரும். ஸோ அந்த பிரச்சனையிலேருந்தெல்லாம் விடுபடுறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன வீட்டில் இருக்க உணவு வகைகளை வச்சே பொடிகள் செஞ்சு எந்தவித சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் நீங்கள் இந்த பொடிகளை சாப்பிட்டுட்டு வாங்க. ஸோ இந்த வார நிகழ்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வாரம் வேறொரு கான்செப்டுடன் உங்களை சந்திக்கும் வரை இட்ஸ் பாய் ஃப்ரம் உணவே அமிர்தம் டீம்.